மோஸ்ட் ஆஃப் த காஸ்மெட்டிக் ப்ராடக்ட்ஸில் நீங்கள் வாங்கும்போது அதோட பேக்கேஜில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நாட் டெஸ்டட் ஆன் அனிமல்ஸ் இல்லைனா க்ரூயல்ட்டி ஃப்ரீ அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வாங்குகிற ஷாம்பூ, சோப்பு இல்லை ஏதாவது மாய்ஸ்சரைசர்ஸாக இருக்கலாம், க்ரூயல்ட்டி ஃப்ரீ அப்படிங்கிற ஒரு லேபிள் வந்து நீங்கள் ஆட்ஸ்லேயும் அதே மாதிரி பேக்கேஜிங்லேயும் வந்து பார்க்க முடியுது. ஸோ இந்த சிம்பிள் என்ன ரெப்ரசன்ட் பண்ணுது, அதாவது அந்த கம்பெனி என்ன கிளைம் பண்ணுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, காஸ்மெட்டிக் கம்பெனிஸ் அதை ப்ரொடியூஸ் பண்ணும்போது அவங்களோட ஃபைனல் ப்ராடக்ட்டை ரெடி பண்ணதுக்கு அப்புறம் எந்த ஒரு அனிமல்ஸ் மேலேயும் டெஸ்ட் பண்ணல அப்படிங்கிறத தான் வந்து சொல்ல வராங்க. பட் உண்மையிலே இது பாசிபிளா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, மேபி அவங்களோட ஃபினிஷ்டு ப்ராடக்ட் வேணும்னா எந்த ஒரு அனிமல்ஸ் மேலேயும் டெஸ்ட் பண்ணாமல் இருக்கலாம். பட் அதுக்கு அவங்க யூஸ் பண்ணுற ரா மெட்டீரியல்ஸ் அப்படிங்கிறது வந்து வேறு ஒரு ஃபேக்ட்ரிஸ்லேருந்து ஒரு சப்ளையர் கிட்ட இருந்து தான் வாங்குவாங்க. ஸோ அவங்க வந்து அந்த இன்க்ரீடியன்ட்ஸ் அவங்க யூஸ் பண்ணுற கெமிக்கல்ஸ் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, ஹியூமன்ஸ்க்கு எந்த பாதிப்பும் இல்லை அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுற மாதிரி அவங்க ஒரு ப்ரூஃப் வந்து கொடுக்கணும். அதே மாதிரி அவங்க வந்து ஒவ்வொரு பேட்சை ரிலீஸ் பண்ணும்போதும் கம்பெனி எப்படி வெளியே போகும்போது அவங்க வந்து அந்த குவாலிட்டி வந்து அஷ்யூர் பண்ணி தான் ஆகணும். அந்த குவாலிட்டி அஷூரன்ஸ் அப்படிங்கிறது எந்த விதமாகவும் இருக்கலாம். ஸோ அது வந்து நமக்கு ஒன்றும் தெரியாது. அது வந்து அந்த ரா மெட்டீரியல் சப்ளையருக்கு மட்டும் தான் தெரியும். இதை வச்சும் வந்து அவங்க வந்து க்ரூயல்ட்டி ஃப்ரீ அப்படின்னு வந்து கிளைம் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க. அப்படியும் இல்லைன்னா இந்த கம்பெனிஸ் எப்படி வந்து க்ரூயல்ட்டி ஃப்ரீ அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணுறாங்கன்னா, இந்த ஒரு பர்டிகுலர் கெமிக்கல்ஸ் அவங்க ஏதாவது யூஸ் பண்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பாரபின் அண்ட் சல்ஃபேட் அப்படிங்கிறது வந்து இப்போ நிறைய நீங்க வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க கரண்ட்லி. பட் இது ரெண்டுத்துக்குமே வந்து ஒரு எஃபிகசி ப்ரூஃப், அதாவது அது எந்த அளவுக்கு ஒர்க் ஆகுது, எந்த அளவுக்கு எந்த பிரச்சனையும் ஹியூமன்ஸ்க்கு கொடுக்கல அப்படிங்கிறத வந்து அனிமல்ஸ் வச்சு தான் வந்து டெஸ்ட் பண்ணுவாங்க. அது வந்து லோ டோஸ்ல இருந்து ஹை டோஸ் வரைக்கும் கொடுத்து அந்த அனிமலுக்கு பர்டிகுலர் எந்த அனிமலை டெஸ்ட் பண்றாங்களோ அதுக்கு வந்து லிவர், கிட்னி, பிரெயின் இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு இம்பாக்டை கிரியேட் பண்ணுது, ஏதாவது கேன்சர்ஸ் வந்து உருவாக்குதா அப்படிங்கிறதெல்லாம் வந்து அந்த கெமிக்கல்ஸை வந்து செக் பண்ணி அது எதுவும் இல்லை அப்படிங்கிறதுக்கு ரிசர்ச் ப்ரூஃப் வச்சிருப்பாங்க இல்லையா, அதை வச்சும் வந்து இவங்க வந்து நாங்கள் வந்து க்ரூயல்ட்டி எதுவும் பண்ணல அப்படிங்கிறது கிளைம் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. பட் இதுவும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, இவங்க யூஸ் பண்ணுற கெமிக்கல்ஸ் எல்லாமே வந்து புதுசாக அவங்க கண்டுபிடிச்சதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆல்ரெடி வந்து அந்த கெமிக்கல்ஸ்க்கான ப்ரூஃப் வந்து ரிசர்ச் ப்ரூஃப் வந்து இருக்க தான் செய்யும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ஒரு பர்டிகுலர் கெமிக்கலை ஃபர்ஸ்ட் நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து அது ஹியூமன்ஸ்க்கு எந்த அளவுக்கு சேஃபு, எந்த பிரச்சனையும் கொடுக்காதா அப்படிங்கிறத வந்து ஃபர்ஸ்ட் அனிமல் டெஸ்டிங்ல மட்டும்தான் கிளியர் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து ஹியூமன் ட்ரையல்ஸ்க்கே வரும். ஸோ இதுதான் கெமிக்கல்ஸை பொறுத்த வரைக்கும் ட்ரூத்து. ஸோ இதெல்லாம் வந்து அவங்க மைண்ட் பண்ணாமல் அவங்க வந்து சேஃபாக இருக்கிறதுக்கு, அதே மாதிரி நம்ம வந்து கில்ட்டியாக ஃபீல் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக க்ரூயல்ட்டி ஃப்ரீ அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. அதுக்காக அது 100% க்ரூயல்ட்டி ஃப்ரீயா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. இதுக்கு வந்து நான் வந்து கொலை பண்ணல, ஆனால் அவன் கொலை பண்ணானா இல்லையான்றதை நான் பார்க்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இந்த க்ரூயல்ட்டி ஃப்ரீ அப்படிங்கிறதுக்கான மீனிங். ஸோ இவங்க வந்து எதுவும் பண்ணலையாம், பட் அவங்க யாருன்னா கொலை பண்ணியிருந்தாங்க, அனிமல்ஸ் வச்சு டெஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அது இவங்க வந்து பொறுப்பாக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி கிளைம் பண்ணுறாங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உண்மையில ஒரு மார்க்கெட்டிங் கிமிக் தான். ஸோ எஃப்டிஏல வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான ஒரு ப்ராப்பர் டெஃபினேஷன் அப்படிங்கிறது ஒன்று கிடையவே கிடையாது. அதே மாதிரி ரெகுலேஷனும் கிடையாது. இவங்க வந்து அவங்க பொருளை விற்கிறதுக்கு எதெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது கிடைச்ச விஷயங்கள் தான் இந்த க்ரூயல்ட்டி ஃப்ரீ நாட் டெஸ்டட் ஆன் அனிமல்ஸ் எல்லாமே. ஸோ இது எதுவுமே முழுக்க 100% ட்ரூத்தும் கிடையாது. இதை கிளைம் பண்ணுறதுக்கு எந்த ஒரு ரீசனும் கிடையாது. அவங்க மெயின் ரீசன் வந்து ப்ராடக்டை செல் பண்ணுறது. இது வந்து க்ரூயல்ட்டி ஃப்ரீ அப்படின்னு மென்ஷன் பண்ணுறதுனால வீகன்ஸ் அதே மாதிரி அனிமல்ஸை வதைக்கக்கூடாது அப்படின்னு பீப்புள்ஸ்க்கு வந்து கில்ட்டாக ஃபீல் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கொடுக்கறதானே தவிர இது 100% அனிமல் டெஸ்டிங் இல்லாமல் எந்த ஒரு கெமிக்கல்ஸையும் கண்டுபிடிக்க முடியாது. அதே மாதிரி ப்ராடக்டையும் ரெடி பண்ண முடியாது அப்படிங்கிறதான் ட்ரூத்து. ஸோ அதே மாதிரி க்ரூயல்ட்டி ஃப்ரீ அப்படின்றதுனால எங்கள் பொருளை வந்து நாங்கள் எந்த ஒரு அனிமல்ஸும் வச்சு டெஸ்ட் பண்ணல அப்படிங்கிறதுனால அவங்க அனிமல் மேலே இருக்கிற அக்கறையில் பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அவங்களோட நோக்கம் முழுக்க அவங்க ப்ராடக்டை செல் பண்ணுறதுல தான் இருக்கே தவிர எந்த ஒரு அனிமல்ஸ் மேலேயும் அவங்க வந்து பெரிய அவ்வளோ பரிதாபப்படுற ஆட்கள்லாம் கிடையாது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன கிளைம்ஸை நம்பி நீங்கள் போய் பொருள் வாங்குறீங்க அப்படின்னா அது நம்மளோட முட்டாள்தனத்தை தான் காட்டுது. ஸோ அதுக்கு மேலேயும் நீங்கள் வந்து க்ரூயல்ட்டி ஃப்ரீ அப்படின்னு பார்த்து போய் வாங்குறவங்களா இருந்தீங்கன்னா இட்ஸ் அப் டு யூ.